Okay, pteridophytes. This is also a type of pteridophytes. This is a nephrolepis. Okay, this is a nephrolepis. Okay, so these amphibious plants are called bryophytes. What is amphibious? They can live in water and land. Can you give the example for amphibious animal? Amphibious animal ke example enna solla? Frog. Very good. Okay, they can live in water and land also. Okay, ma. So amphibious plants is a bryophytes. Okay, they can survive in water and they can survive in the land also. Okay, that is considered as a amphibious. So the amphibious is a bryophytes. Okay. So what about pteridophytes? Pteridophytes is a the first true land plants. Okay, so this is your first true land plants. Okay, so first actually vandu ulagam vandu aarambikkum bodhu enna enna plants la vanduchu appdinu paathana microorganism da vandhadu, especially vandu algae. Okay, so adu ellame that is living in the water, that is a floating in the water. Floating na appdi water la melandukittu irundha kudiya a plants adalla, adukaprom land la root fix panni vandha first plant edhu appdina pteridophytes. So that is first true land plants. Can you give the example for the first true land plants? Appdi ketta enna solvinga? Pteridophytes. Okay, okay. So very good children. Vascular tissues. Okay, vascular tissue is otherwise called, that is a conducting tissue. Okay, vascular tissue is otherwise called conducting tissue, or another name already you studied in 10th standard. 10th la padichirukingalaya? So conducting tissue, complex tissue. Okay, or vascular tissue. So vascular tissue, conducting tissue, complex tissue. Why this is called conducting tissue? Yeah, conducting appdi nama solrom appdina because it has a cells, that is a xylem and phloem, which is used to conduct the water and minerals. Okay, va. So xylem vandu enna pannum? Water ayum mineral ayum conduct pannudhu. Adanal adu conducting tissue. Phloem enna pannudhu? Food material la conduct pannudhu. Okay, va. அப்போ ஏதோ சம்திங் அதை கண்டக்ட் பண்ணுறதுனால அதுக்கு என்ன பேர் சொல்கிறோம்? கண்டக்டிங் டிஷ்யூஸ். ஓகே, வாட் இஸ் அ காம்ப்ளெக்ஸ் டிஷ்யூ? ஓகே, காம்ப்ளெக்ஸோட ஆப்போசிட் என்ன? சிம்பிள் டிஷ்யூன்னு சொல்லலாம். ஓகேவா? சிம்பிள்னா என்ன அர்த்தம்? ஒரே ஒரு டைப் ஆஃப் செல்ஸ். ஓகே, எ டிஷ்யூ கன்சிஸ்ட் ஆஃப் ஒன்லி ஒன் டைப் ஆஃப் செல்ஸ் இஸ் கன்சிடர்ட் ஆஸ் எ சிம்பிள் டிஷ்யூ. இப்போ எக்ஸாம்பிள் ஃபார் பேரன் கைமா அப்படின்னு சொல்கிறேன்னா, ஸோ திஸ் இஸ் யர் சிம்பிள் பேரன் கைமா. ஓகே, திஸ் இஸ் யர் parenchyma cells. Okay, so actually this is your nucleus and this is called vacuole. This is nucleus and this is your vacuole. Okay, it has some of the cell organelles. Okay, yeah, this is a type of tissue. இது ஒரு வகையான டிஷ்யூ நம்ம சொல்கிறோம். ஸோ இதில் என்ன டைப் ஆஃப் செல்ஸ் இருக்குன்னா, த டிஷ்யூ இஸ் மேட் அப் ஆஃப் ஒன்லி ஒன் டைப் ஆஃப் செல்ஸ். ஒரே ஒரு செல்லால் அந்த டிஷ்யூ ஆனுச்சுன்னா அதுக்கு பேர் சிம்பிள் டிஷ்யூ. அப்போ ஆப்போசிட் என்ன வரும்? ஒரு டிஷ்யூங்கிறது நிறைய டைப் ஆஃப் செல்ஸால் ஆனால் அதுக்கு என்ன பேர்? காம்ப்ளெக்ஸ் டிஷ்யூ. ஓகே, காம்ப்ளெக்ஸ்னால் என்ன சொல்லுவோம்? எ குரூப் ஆஃப் பில்டிங் இல்லையா? சின்ன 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 இதெல்லாம் சேர்ந்து ஒரு கடைகள்லாம் இருந்தால் அதுக்கு பேர் என்ன பேர்? காம்ப்ளெக்ஸ். Okay, so that is called complex tissue. Appo vascular appadina enna artham appadina, that is a hollow like structure. Oru kolai mari oru tube mari irukku, adukulla kudi edho onnu move aagudhu appadina adu vascular. Okay, so because of that the name is a vascular tissue, conducting tissue and complex tissue. Okay, so this is otherwise called three names. Appo three names ku artham therinjirukkanum. Okay va, seri. So what is in the complex, conducting and vandu enna vascular tissue appdin paathona, xylem and phloem is present. Okay va, the xylem is conducting the water and minerals, phloem is conducting the food materials. Okay, ipa complex nu sollum bodhu idu yen complex nu solrom appdina, xylem abingra oru tissue kulla four type of cells vandu irukku illaya. So that is you studied in 10th standard, just recall. Okay, enna four type of cells irukku appdin paathona, so one vandu xylem parenchyma, xylem parenchyma, and another one is parenchyma. Okay, so next vandu paathina xylem fibers. Xylem fibers, ah, very good.
Next very important thing, prachids, P R A C H I E D S. Okay, prachids, P R A C H E I E D S, prachids. And another one is called vessels, V S S E L S, vessels. Okay, appo xylem or complex tissue appadinaana xylem consists of xylem fibers, xylem parenchyma, trachids, vessels. Appo the naalu type of cells ala adu anadanaala da adena solra complex tissue. So what about in the phloem? Phloem appadina similarly, so instead of xylem fibers, phloem fibers are there. Xylem fibers pal enna irukum, phloem fibers. Xylem parenchyma ku padale phloem parenchyma. Okay, and the trachids and vessels are different. Ange enna varum appdin paathina, that is a companion cells. Companion cells. Companion cells. Another one is a sieve cells. S I E V E, sieve cells. Okay, note panikonga idellam. So it consists of phloem fibers, phloem parenchyma, companion cells and sieve cells. Okay, so this is considered as a complex tissue. In the term ellam therinjada ulla nama nariya vishayangala padikka mudiyum. Okay va, purinju padikanum. Okay, so these are all the complex tissues, hence it is called vascular cryptogams. Okay, they can conduct water and minerals, but this is belongs to the cryptogams. Cryptogams means non flowering plants. Okay, so what is the opposite term? Cryptogams oda opposite term enna sonna, phanerogams. Okay, phanerogams. Okay, idu enna de, phanerogams. It is a flowering plants. Okay, cryptogams means non flowering plants, phanerogams na enna artham flowering plants. Okay, cryptogams, phanerogams. Okay, so it consists of, okay, what are the examples, what are the important species in the pteridophytes? Pteridophytes la enna enna important species la irukna, clap moss. Okay, clap moss, horse tails. And the plant oda and the thandu and the stem vandu eppadi irukna, horse oda tail mari irukuma, adanal adukku per enna, the horse tails. Quill woods. Okay, water ferns, tree ferns appadina nama solrom, adala eppadi irukum abingada nama picture la paakala. Okay, so belong to this group. Can you give the example, few example belongs to the pteridophytes appin question kettaen vechuko, enna solano, what are the examples, tell me, tell me girls. Clap moss, horse tails, very good, very good. Okay, so this is a example. Next we have to see one by one. So this is a clap moss. Okay, clap moss is here. This is also the, you know, the non-flowering plants, belongs to cryptogams. It is very small and which is growing in the moisty and shady or water places. Okay, moist அப்படினாலே ஈரப்பதமான இடங்கள்ல, ஷேடினா எங்க நிழல் அதிகமா இருக்கோ அந்த இடத்துல வளரக்கூடியது. It's very very tiny plant. Okay, ரொம்ப குட்டியா இருக்கக்கூடிய ஒரு plant. This is a clap moss. And this is a horse tail. I said, you know, that is here, that end, that's a tip of the plant. And the nuni vandu eppadi irukona, kudraiyinude vaal maadhiri irukuma, adanal this is considered as here, enna de, horse tail. Okay, plant nalla observe panni vechukono. During the examination I will give only the picture, you should find out and write the answer. Okay, find out the name. Next, quill woods. Quill woods is a very very tiny plant. Okay, so that is in the moisty and the water running places. Water enga odiittu irukko andha edathila adu irukum, that is your quill woods. It's look like aloe vera mari irukla adu. Sorry. Next one is your water ferns. Okay, the water ferns are in the rice field. Okay, so rice la paddy la cultivate panirpaanga illaya, andha edathila vandu indha water ferns irukum. Okay, so which is playing a very important role for the paddy plants. They can fix the atmospheric nitrogen in the soil. Okay, so idu vandu andha plant oda or symbiotic relationship vechirukom. Symbiotic relationship means, so mutual understanding, the both of the organisms are benefited to each other. Okay, that is a symbiotic relationship, that is your water fern.
Next, tree ferns. Tree ferns, na, the water fern is a very small plants. Okay, that's look like a herb, but this is somewhat another tree-like structure. So here we can differentiate root, stem, and leaf. Okay, the root, stem, and leaf is not differentiated in the bryophytes. அப்படி தானே bryophytesல root, stem, leaf என்ன பண்ண முடியாது, differentiate பண்ண முடியாது. எல்லாமே root like, stem like, leaf like அப்படி தான் இருக்கும். ஓகேவா? பட் ஹியர் வி கேன் டிஃபரன்ஷியேட் ரூட், ஸ்டெம் அண்ட் லீஃப் லைக் ஸ்ட்ரக்சர்ஸ், நாட் லைக் ரியலி இட் ஹாஸ் எ ரூட், ஸ்டெம் அண்ட் லீஃப். ஓகே, பிகாஸ் த ப்ரெசன்ஸ் ஆஃப் த என்னது வாஸ்குலார் டிஷ்யூஸ், பிகாஸ் த ப்ரெசன்ஸ் ஆஃப் வாஸ்குலார் டிஷ்யூ வி கேன் சி த த்ரீ ரீஜியன்ஸ் ஹியர். ஓகே ஓகே, ஸோ டெரிடோஃபைட்ஸ் இஸ் அ வாஸ்குலார் கிரிப்டோகம்ஸ் வேர் அபண்டன்ட் இன் த டிவோனியன் பீரியட் ஆஃப் பாலிசோயிக் எரா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஸோ ஆக்சுவலாக 400 million years ago முன்னால் ஃபஸ்ட்டு வந்த ஒரு லேண்ட் பிளான்ஸ். ஓகே, ஸோ வாட் இஸ் த எரா, எப்போ அது வந்துச்சு அப்படின்னு கேட்டேன். இஸ் அ வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க். தட் இஸ் அ டிவோனியன் பீரியட் ஆஃப் பாலிசோயிக் எரா. த எரா வி ஹாவ் அ சோ மெனி கிளாசிஃபிகேஷன் ஆஃப் எரா, அதில் பாலியோசோயிக் எரா அப்படிங்கிறது 400 million years அகோ, அதுக்கு முன்னால் தோன்றின ஒரு பிளான். ஓகே, திஸ் இஸ் இயர் பிலாங்ஸ் டு டிவோனியன் பீரியட் ஆஃப் பாலிசோயிக் எரா. தீஸ் பிளான்ஸ் ஆர் மோஸ்ட்லி ஸ்மால். ஆல்ரெடி வி சா த ஸ்லைட்ஸ் இல்லையா, கிளப்மாஸ், ஹாஸ்டைல் இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா. இட்ஸ் வெரி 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 ஸ்மால். தட் இஸ் எ ஸ்மால் ஹெர்பேசியஸ். ஹெர்பேசியஸ்னா த ஸ்டெம் இஸ் வெரி வெரி சாஃப்ட். ஸ்டெம் வந்து அப்படி இது பண்ணனா இது கட்டாயிரும், நம்ம எப்படி அமுக்குனாலே இது கட்டாயிரும். ஓகேவா? ஸோ தட்ஸ் அ ஹெர்பேசியஸ் அண்ட் க்ரோ வெல் இன் மாய்ஸ்ட், கூல் ஆர் ஷேடி பிளேசஸ். மாய்ஸ்ட்னா ஈரப்பதமான இடங்கள்ல, கூல்னா எங்கே ரொம்ப கூலிங்கான ஒரு டெம்பரேச்சர் இருக்கோ அங்கே, ஷேடி பிளேசஸ் நிழல்கள் இருக்கக்கூடிய இடத்துல. ஸோ வேர் த வாட்டர் இஸ் அவைலபிள், கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, வேர் த வாட்டர் இஸ் அவைலபிள் தே கேன் க்ரோ. ஓகே, குட் யூ அண்டர்ஸ்டாண்ட் தட் ஒன்? ஓகே, ஸோ வாட் இஸ் த ஒன் மார்க் வி ஸ்டடிட் ஹியர்? வாட் இஸ் த ஒன் மார்க் வி ஸ்டடிட்? ஸோ என்ன ஒன் மார்க் நம்ம அங்கே பார்த்துருக்கோம்? ஸோ வென் தட் டெரிடோஃபைட்ஸ் அப்டைன், வெரி குட், வெரி குட். ஸோ கிவ் ஷார்ட் நோட்ஸ் ஆன் டெரிடோஃபைட்ஸ். இஃப் ஐ வில் ஆஸ்க் த க்வெஸ்சன், கிவ் ஷார்ட் நோட்ஸ் ஆன் டெரிடோஃபைட்ஸ் மீன்ஸ் டெரிடோஃபைட்ஸ் இஸ் ஹியர் vascular cryptogams, it's very small, okay, and herbaceous and grow in the moist or shady or water available places. That's all. Okay, good. So next we are going to see the general characteristic of pteridophytes. Okay, what are the general characters? Plant body is sporophyte. Okay, so that term already studied in bryophytes, isn't it? So what is the difference between the sporophyte and gametophyte? Okay, so we have to divide the lifespan of the organism. ஒரு ஆர்கானிஸ்டோட லைஃப் ஸ்பானை ரெண்டாக நம்ம பிரிச்சுக்கிறோம். ஓகேவா? கேமிட்டோஃபைட்டிக் ஃபேஸ், அதே இது என்னது ஸ்போரோஃபைட்டிக் ஃபேஸ். சார், டிப்ளோனெட்டிக் ஃபேஸ், ஹேப்ளோனெட்டிக் ஃபேஸ், டிப்ளோ ஹேப்ளோனெட்டிக் ஃபேஸ் அப்படின்னு படிச்சிருக்கோமா இல்லையா? பிளான்ட் கிங்டம்ல டிட் யூ ஸ்டடிட் ஆர் நாட்? ஹேப்ளோன்டிக் ஃபேஸ்னா என்ன, டிப்ளோன்டிக் ஃபேஸ்னா என்ன, ஹேப்ளோ டிப்ளோன்டிக் ஃபேஸ்னா என்ன? ஓகேவா? So here, in some of the organisms, the gametophyte is dominant. Okay, some of the organism, the sporophyte is dominant. That is nothing. இப்போ என்ன அப்படின்னா, you have to take a seed. Okay, sowing the seeds in some places. It will grow as a tree. அப்படி தானே வளருது? ஒரு ஒரு விதையை போட்டிங்கன்னா அது ஒரு மரமாக வருது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எக்ஸாம்பிள் ஃபார் நீம். ஓகே, ஸோ நீமணி வந்து அந்த சீடை போட்ட உடனே அது ஜெர்மினேஷன்ஸ் ஆகி அது முளைச்சி வருது இல்லையா, அந்த ஜெர்மினேஷன் ஆகக்கூடிய ஒரு பீரியடை எக்ஸாம்பிள் ஃபார் அது ஒரு கேமிட்டோஃபைட்டிக் பீரியட்னு வச்சுக்கோம். ஸோ அது வளர்ந்து வரும் இல்லையா, அதை வந்து என்ன சொல்கிறோம், ஸ்போரோஃபைட்டிக் பீரியட். ஓகேவா? ஸோ இது எப்படி அப்படின்னா, முட்டையிலேருந்து கோழி வந்ததா, கோழியிலேருந்து முட்டை வந்ததா? ஓகே, ஸோ அந்த மாதிரி தான் இது வந்து. ஓகே, ஒரு சில ஆர்கானிசத்தில் ஸ்போரோஃபைட் அப்படிங்கிறது டிப்ளாய்டாக இருக்கும். ஓகே, ஸோ டிப்ளாய்ட் அப்படின்னு சொன்னாலே, ஸோ வாட் இஸ் த மீனிங் ஆஃப் டிப்ளாய்ட், ஹவு மெனி குரோமோசோம்ஸ் ஆர் தேர்? இங்கே வந்து என்ன இருக்கும், ஸோ ஹாப்ளாய்ட்னா சிங்கிள் குரோமோசோம், டிப்ளாய்ட்னா டூ குரோமோசோம்ஸ். ஓகே, அப்போ ஆல்ரெடி இங்கே என்ன இருக்குது அப்படின்னா, மேல் கேமிட்ஸும் ஃபீமேல் கேமிட்ஸும் சேர்ந்து தான் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் ஃபார் ஆஞ்சியோஸ்போம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, வி ஹாவ் அ ஃப்ளார், ஒரு ஃப்ளாரை எடுத்துக்கிறீங்க. அந்த ஃப்ளாரை எடுத்த உடனே திஸ் இஸ் கன்சிடர் அஸ் எ பைசெக்ஷுவல் ஃப்ளார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஹவு கேன் வி சே திஸ் இஸ் எ பைசெக்ஷுவல் ஃப்ளார்? பிகாஸ் இட் ஹாஸ் எ
மேல் அண்ட் ஃபீமேல் செக்ஸ் ஆர்கன் அப்படிதானே, அதில் மேல் செக்ஸ் ஆர்கனும் இருக்குது ஃபீமேல் செக்ஸ் ஆர்கனும் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஆ, மேல் செக்ஸ் ஆர்கன்னா என்னது, தட் இஸ் ஏ ஆண்ட்ரூஷியம். ஃபீமேல் செக்ஸ் ஆர்கன் அப்படிங்கிறது கைனீஷியம். த போத் ஆஃப் தம் இஸ் ப்ரெசன்ட். ஓகே, அப்போ ரெண்டும் ப்ரெசன்ட் சொல்லும் போது, அப்போ அது ரெண்டுலேயும் என்ன இருக்குது, மேல் கேமிட்ஸும் வரும் ஃபீமேல் கேமிட்ஸும் வரும். வாட் இஸ் அ மேல் கேமிட்ஸ், போலன் கிரைன்ஸ் வந்து இப்போ இதான் ஒரு ஃப்ளார். ஓகே, இங்கே ட்ரான்ஸ்ஃபர் நடக்குது, பாலினேஷன் நடக்குது. வாட் இஸ் அ பாலினேஷன், ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் போலன் கிரைன்ஸ் ஃப்ரம் ஆந்தர் டு ஸ்டிக்மா. ஓகே, ஸோ ஸ்டிக்மாவில் வந்து விழுந்துருச்சு அப்படின்னா, ஓகே திஸ் இஸ் யுவர் ஸ்டிக்மா, this is a style, so this region is considered as a ovary region. Okay, this is a ovary. So the transfer of pollen grains from anther to stigma, here this is considered as a pollen grains. Okay, when the pollen grains shed on the stigma, it will be undergoing the germinations. Okay, so after the germinations, the pollen grains, which gives rise to a small tube like structure. Okay, that gives a tube like structure. This is a structure of pollen grains. See, the pollen grains oda structure, when the pollen is undergoing the germination to form a pollen tube. Okay, so in the pollen tube we can see the two gametes. அப்போ இங்கே கேமெட்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு இல்லையா, டூ மேல் கேமெட்ஸ் வந்தாச்சு. ஓகே, அதே மாதிரி இங்கே என்ன இருக்கும், இட் ஹாஸ் ஏ ஓவியூல். ஓகே, திஸ் இஸ் ஏ ஃபீமேல் கேமெட்ஸ். ஓகே, ஸோ வாட் இஸ் த மீனிங் ஸ்போரோஃபைட் அப்படின்னாலே, இட் ஹாஸ் ஏ மேல் அண்ட் ஃபீமேல் கேமெட்ஸ் இன் த பிளான்ட் பாடி. ஓகே, அப்போ ஸ்போரோஃபைட்டுன்னு சொல்லக்கூடிய எந்த பார்ட் ஆஃப் ஸ்போரோஃபைட்டுன்னு சொல்கிறோமோ, அங்கே வந்து என்ன இருக்குது, மேல் கேமெட்ஸும் இருக்குது ஃபீமேல் கேமெட்ஸும் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா, ஸோ தெர் இஸ் அ ஸ்போரோஃபைட்டிக் இன் கண்டிஷன் அண்ட் இட் இஸ் த டாமினன்ட் ஃபேஸ். ஓகேவா, ஸோ எது டாமினன்ட் ஃபேஸ், ஐ கேன் லீட் மை லைஃப் இண்டிபெண்ட் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னா, தட் இஸ் அ டாமினன்ட். ஓகே, ஸோ அதே இந்த வி ஆர் டிபெண்டிங் அப்பான் சம்படி அப்படின்னு சொல்லாமல் என்னது டிபெண்டன்ட் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இங்கே ஸ்போரோஃபைட் என்ன பண்ணுதுன்னா, தே கேன் லீட் தர் லைஃப். ஓகே, தே கேன் க்ரோ பை தெம்செல்ஸ். ஓகே, ஸோ அந்த கண்டிஷனுக்கு தான் என்ன பேர்னா ஸ்போரோஃபைட்டிக் இன் கண்டிஷன்ஸ், பிகாஸ் இட் ஹாஸ் ஏ மேல் அண்ட் ஃபீமேல் கேமிட்ஸ் ஆர் தேர், இஸ் அ டாமினன்ட் ஃபேஸ். அப்போ நான் கொஸ்டின் கேட்குறேன், ஸோ விச் ஃபேஸ் இஸ் டாமினன்ட் இன் டெரிடோஃபைட், டெரிடோஃபைட்டில் எந்த ஃபேஸு டாமினன்ட், எந்த ஃபேஸ் டாமினன்ட், ஸ்போரோஃபைட் ஃபேஸா கேமிட்டோஃபைட்டிக் ஃபேஸா, ஸ்போரோஃபைட். வாட் அபவுட் இன் த பிரையோஃபைட்ஸ், ஓகே குட், வாட் அபவுட் இன் த பிரையோஃபைட்ஸ், பிரையோஃபைட்ஸில் எது வந்து டாமினண்ட்டாக இருக்கும், கேமிட்டோஃபைட்டிக் வந்து டாமினண்ட்டாக இருக்கும். ஓகேவா, இங்கே வந்து ஸ்போரோஃபைட் வந்து டாமினன்ட். ஓகே, சரி, இட் இஸ் டிஃபரன்ஷியேட்டட் இன் டு ரூட், ஸ்டெம் அண்ட் லீவ்ஸ். ஆல்ரெடி ஐ செட், பிகாஸ் த ப்ரெசன்ஸ் ஆஃப் த வாஸ்குலர் டிஷ்யூ, ஸோ தே கேன் க்ரோ வெரி வெல், ஸோ வி கேன் டிஃபரன்ஷியேட் த ரூட், ஸ்டெம் அண்ட் லீவ். ஓகே, பட் வாட் அபவுட் இன் த பிரையோஃபைட்ஸ், ரூட் லைக், ஸ்டெம் லைக், லீஃப் லைக் ஸ்ட்ரக்சர் மாதிரி தான் எல்லாம் இருக்குமே தவிர அங்கே உண்மையாக இருக்காது. பட் இங்கே வந்து என்ன இருக்குது, ரூட், ரியல் ரூட் இருக்குது, ரியல் ஸ்டெம் இருக்குது, ரியல் லீஃப் இருக்குது. ஓகே, அதுக்கு காரணம் என்ன, இது வாஸ்குலார் பிளான்ஸ், அது வந்து என்னது நான் வாஸ்குலார் பிளான்ஸ். எது நான் வாஸ்குலார், தட்ஸ் எ பிரையோஃபைட்ஸ் இஸ் ஏ நான் வாஸ்குலார், இது வந்து வாஸ்குலார் பிளான்ஸ். ஓகே, குட், யூ அண்டர்ஸ்டாண்ட், இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இஃப் யூ லேர்ன் வெரி தரோலி இந்த 11th ஸ்டாண்டர்ட் 2 volumes book, okay, it's 100% you can write the NEET examination very well. Okay, so what is the advantageous root, what is a tap root, what is the advantageous root, a root is arises from the radical. Okay, so arises from the radical. So what is radical part, so this is here a part present in the seed. When the seed is undergoing the germination, we can see the two regions. Okay, so one is the root, another one is a shoot. Okay, the root region is arised from the radical, the shoot is arised from the plumule, arised from plumule. Okay, அப்போ ஏ ரூட் இஸ் அரைஸ்ட் ஃப்ரம் த ரேடிக்கல், தட் இஸ் கன்சிடர் அஸ் எ டேப் ரூட் சிஸ்டம். சச் அ ரூட் இஸ் வெரி வெரி ஸ்ட்ராங், தே கேன் ஃபிக்ஸ் த பிளான்ட் இன் த சாயில் வெரி ஃபிம்லி.
ஓகே அந்த ரூட் ஃபார்ம் ஆச்சுனா சாயில்ல வந்து என்ன பண்ணும் அந்த பிளான்ட்டை நல்லா ஃபிக்ஸ் பண்ணிரும் தட் இஸ் எ டாப் ரூட் சிஸ்டம் வாட் அபவுட் த அட்வான்டேஜஸ் ரூட் சிஸ்டம் அட்வான்டேஜஸ் இஸ் த ரூட்ஸ் ஆர் அரைஸ்டு ஃப்ரம் அதர் தன் த ரேடிக்கல் ரேடிக்கல் தவிர வேற ஏதோ ஒரு பகுதியில் இப்போ எக்ஸாம்பிள் ஃபார் இந்த சுகர் கேன் வி கேன் சி த ரூட்ஸ் இன் த லாஸ்ட் நோடு ஓகேவா இப்போ சுகர் கேனில் பார்த்தோன்னா லாஸ்ட் நோட்லேருந்து ஒரு ஸோ தட் இஸ் அ பஞ்ச் ஆஃப் ஃப்ரூட் இஸ் அரைசிங் ஆன் த பேஸ் ஆஃப் த நோடு அப்படின்னு சொல்லுவோம் ஓகே ஸோ அந்த நோடு வந்து எதில் இருந்து வரலை ரேடிக்கல்ல இருந்து வரலை ஓகே அப்போ ரேடிக்கல்ல இருந்து வராமல் ஏதாவது ஒரு பார்ட்ல இருந்து வந்துச்சுன்னா அதுக்கு பேர் அட்வான்டேஜஸ் ரூட் திஸ் இஸ் நாட் லைக் என்னது தட் இஸ் ஏ டேப் ரூட் டேப் ரூட் மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்காது தே கேன் ஜஸ்ட் ஃபிக்ஸ் த பிளான்ட் இன் டு த சாயில் ஓகே தட் இஸ் எ டிஃப்ரென்ஸ் பிட்வீன் த அட்வான்டேஜஸ் அண்ட் வந்து என்னது தட் இஸ் ஏ டேப் ரூட் சிஸ்டம் அட்வான்டேஜஸ் ரூட் சிஸ்டம் இஸ் அதர்வைஸ் கால் ஃபைப்ரஸ் ரூட் சிஸ்டம் இதுக்கு என்ன பேர் ஃபைப்ரஸ் ஓகே த ஃபைப்ரஸ் ரூட் சிஸ்டம் இஸ் ப்ரெசென்ட் இன் த மோனோகாட் பிளான் மோனோகாட்னா ஒரு வித்திலை தாவரம் ஒரு விதை இருக்கக்கூடியது இப்போ பேடிக்கு வந்து என்ன இருக்குது ஒரே ஒரு சீடு மட்டும்தான் இப்படி இருக்கும் அதை யூ கேனாட் ஒரு ஒரு காட்லினம் தான் இருக்கும் யூ கேனாட் செப்பரேட் அதே இது பீன்ஸ்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா பல்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு காட்லினம் பிரிக்க முடியும் இல்லையா பட் இதில் வந்து பிரிக்க முடியாது ஓகே வேர் இட் ஹேஸ் எ சிங்கிள் காட்லிடன் இஸ் கன்சிடர் அஸ் ஏ மோனோகாட் வேர் இட் ஹேஸ் எ டூ காட்லிடன்ஸ் தட் இஸ் கன்சிடர் அஸ் ஏ என்னது டைகாட்டிலிடனஸ் ஓகே இப்போ டைகாட்டில் என்ன வெரி குட் டைகாட்டில் தான் டேப் ரூட் சிஸ்டம் இருக்கும் மோனோகாட் பிளான்ஸில் வந்து என்ன இருக்கும்னா ஃபைப்ரஸ் ஃபைப்ரஸ் ரூட் சிஸ்டம் இருக்கு ஓகே நெக்ஸ்ட் சிஸ்டம் ஷோஸ் அ மோனோபோடியல் டைகோட்டமஸ் பிரான்ச்சிங் அப்படின்னு சொன்னாங்க ஸோ மோனோபோடியல் மீன்ஸ் So this is your stem, okay? So it has your lateral branches. This is your lateral branches. So a stem has more lateral branches. They have to grow continuously. இந்த நுனியில் வந்து என்ன ஆகாதுன்னா ஒரு முடிவுக்கு வராது. இப்போ எக்ஸாம்பிள் ஃபார் இது ரெண்டாக இப்படி பிரான்ச்சஸாக பிரிஞ்சிருச்சு அப்படின்னா இது வந்து என்னது அப்படின்னா சிம்போடியல் பிரான்ச்சஸ் அதிகமாக இருக்க மாதிரி ஆகிடும் பட் வேர் த டிப் இஸ் So where the tip region is continuously grow, அதாவது அதனுடைய டிப் வந்து கண்டினியூவாக க்ரோ ஆகிக்கிட்டே போகும் லேட்ரலில் மட்டும்தான் பிரான்ச்சஸ் வந்துச்சு அப்படின்னா மோனோபோடியல் அப்படின்னு அர்த்தம் ஓகேவா டைகோட்டமஸ் பிரான்ச்சிங் அப்படின்னா இதிலிருந்து நிறைய பிரான்ச்சஸ் இப்படி வந்துகிட்டே இருக்கும் ஸோ லேட்ரல் பிரான்ச்சஸ் ஆர் என்னது கண்டினியூ டு க்ரோ அப்போ லேட்ரல் பிரான்ச்சஸ் தான் நிறைய பிரான்ச்சஸ் கொடுத்துக்கிட்டே போகும் டிப்பில் இருக்கக்கூடிய பிரான்ச்சஸ் வந்து என்ன பண்ணும் அது வளர்ந்துட்டே தான் போகுமே தவிர பிரான்ச்சஸ் வராது த பிரான்ச்சஸ் ஷுட் நாட் கம் ஃப்ரம் தட் என்னது திஸ் ரீஜியன் ஓகேவா ஸோ அதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா மோனோபோடியல் பிரான்ச்சிங் ஆர் டைகோட்டமஸ் பிரான்ச்சிங் அப்படின்னு சொல்கிறோம் நெக்ஸ்ட் லீவ்ஸ் மேபி மைக்ரோஃபில்லஸ் மெகாஃபில்லஸ் வாட் இஸ் அ மீனிங் ஆஃப் த ஃபில்லஸ் ஃபில்லஸ் மீன்ஸ் தட் இஸ் அ லீவ்ஸ் ஓகே ஃபில்லஸ்னால் என்ன அர்த்தம் லீவ்ஸ் அப்படின்னு அர்த்தம் ஸோ இட்ஸ் அ மைக்ரோஃபில்லஸ் அப்படிங்கிறது இட் ஹாஸ் இயர் எ ஸ்மால் லீவ்ஸ் ஆக்சுவலி இட் ஹாஸ் இயர் டூ டைப்ஸ் ஆஃப் த லீவ்ஸ் இப்போ இந்த பிளான்ட்ஸ் எனக்கு பார்த்தீங்கன்னா லைக்கோபோடியம் அப்படின்னு ஒரு பிளான்ட் இதுக்கு எக்ஸாம்பிள் ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இட் ஹாஸ் இயர் ஸ்மால் லீவ்ஸ் ஒரு பக்கம் வந்து சின்ன சின்ன லீவ்ஸ் இருக்கும் அப்புறம் போக போக வந்து என்ன ஆகுனா அப்படின்னா இந்த லீவ்ஸோட சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும் இட் ஹாஸ் இயர் டூ டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் த லீவ்ஸ் ஓகே இட் ஹாஸ் இயர் ஸ்மால் லீவ்ஸ் அண்ட் என்னது என்னது தட் இஸ் இயர் பிக்கர் லீவ்ஸ் ஓகே ஸ்மால் லீவ்ஸும் இருக்குது பிக்கர் லீவ்ஸும் இதில் இருக்கும் ஓகே திஸ் அ டூ டைப் ஆஃப் த லீவ்ஸ் ஒன் இஸ் அ மைக்ரோஃபில்லஸ் அனதர் ஒன் இஸ் எ மெகாஃபில்லஸ் ஓகே ஸ்டீல் இஸ் எ ப்ரோட்டோ ஸ்டீல் ஓகே ஸ்டீல் ப்ரோட்டோ ஸ்டீல் அப்படின்னு சொன்னோம்னா வாட் இஸ் அ ஸ்டீல்னு முதல் தெரியணும் ஓகேவா ஸ்டீல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஆக்சுவல் இஃப் யூ ஹாவ் டு டேக் எனி ஷூட் ஆர் வந்து ரூட் ஓகே இப்போ எக்ஸாம்பிள் ஃபார் ரூட் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு ரூட்டை எடுத்துட்டு யூ ஹாவ் டு டேக் எ ஸ்மால் ஸ்லைஸ் ஓகே எப்படி நம்ம சிப்ஸுக்கு வந்து எப்படி கட் பண்ணுறோம் அதே மாதிரி எடுத்துட்டீங்க அப்படின்னா வி கேன் சி ஆல் த இன்டர்னல் ரீஜியன்ஸ் ஓகே ஸோ ரூட்னா நமக்கு என்ன தெரியும் மேலே இருக்கக்கூடிய மார்ஃபாலஜிக்கல் ஸ்ட்ரக்சர் மட்டும் தான் நமக்கு தெரியும் இஃப் வில் யூ கோ டு சி த இன்டர்னல் ஸ்ட்ரக்சர்ஸ் தட் இஸ் யூ ஆல்ரெடி ஸ்டடிட் இன் டென்த் ஸ்டாண்டர்ட் இஸ் இட் த டிஎஸ் ஆஃப் ரூட் ஓகே ஸோ வாட் ஆர் த ரீஜியன்ஸ் ஆர் தேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா So the outermost region is your rhizodermis. Outermost region is rhizodermis. Dermis. So next region is your cortex. Okay. And another region we can see the endodermis. Then you can see that is your pericycle. Okay. And next region is stele. That is a vascular tissue. Okay.
ஸோ ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு இதுக்கு உள்ளே இருக்கக்கூடியதுக்கு என்ன பேர் அப்படின்னா வாஸ்குலார் பண்டில் அப்படின்னு போட்டுக்கலாம். ஸோ இந்த உள்ளே இருக்கிறதுக்கு வந்து பித்து, திஸ் இஸ் கால்ட் எ பித், தட் இஸ் யூ ஆல்ரெடி ஸ்டடிட். ஓகே, ஸோ திஸ் ஒன் இஸ் கால்ட், தட் இஸ் யர் ரைசோடர்மிஸ் ஆல்ரெடி மென்ஷன்ட். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் யர் கார்டெக்ஸ், திஸ் இஸ் கால்ட் எ கார்டெக்ஸ், CORTEX. ஓகே, கார்டெக்ஸ். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் கால்ட் எண்டோடர்மிஸ், இதுக்கு பேர் வந்து எண்டோடெர்மிஸ். ஸோ நெக்ஸ்ட் ஒன் இஸ் கால்ட் எ பெரிசைக்கிள், அதுக்கு உள்ள கூடிய போர் லேயருக்கு பேர் வந்து பெரிசைக்கிள். தென் சென்டர் வாஸ்குலார் பண்டில் அண்ட் பித். ஓகே, ஸோ வாட் அபவுட் தட்? ஸோ தட் இஸ் யர் ஸ்டீல். ஸ்டீல்னா என்ன அப்படின்னு நான் சொல்ல வந்தேன் இல்லையா. ஸ்டீல் இஸ் ஈக்குவல் டு வாஸ்குலார் பண்டில், பெரிசைக்கிள் அண்ட் பித். ஸ்டீல் அப்படிங்கிறத தட் இஸ் எ PVP அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா, PVP அப்படின்னு ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டீல் இஸ் ஈக்குவல் டு PVP. ஓகே, ஸோ பெரிசைக்கிள், வாஸ்குலார் பண்டில் அண்ட் பித் இஸ் டுகெதர் இஸ் கன்சிடர் அஸ் ஏ ஸ்டீல். ஓகேவா, அப்போ இந்த ஸ்டீலில் வந்து புரோட்டோ ஸ்டீல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சென்டரில் வந்து பித்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தா, பித்துக்கு அப்புறம் வாஸ்குலார் டிஷ்யூ. ஓகே, ஸோ இந்த அனதர் ஒன் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட் இஸ் எ எண்டோடர்மிஸ். ஓகே, ஸோ தட் இஸ் எ ஸ்டீல் மீன்ஸ், தட்ஸ் எ ஸ்டீல் மீன்ஸ் பெரிசைக்கிள், வாஸ்குலார் பண்டில் அண்ட் பித். ஓகே, சி வி ஹாவ் டு சி த புரோட்டோஸ்டீல், சைஃப்னோஸ்டீல் இன் த நெக்ஸ்ட் ஸ்லைட் வெரி கிளியர்லி. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் இஸ் எ ட்ரெக்கி, சைஃப்னோஸ்டீல், புரோட்டோஸ்டீல், டைப்ஸ் ஆஃப் ஸ்டீல், அதுக்கு அடுத்த ஸ்லைடில் பார்க்க போகிறோம். ஓகேவா, ட்ரக்கீட்ஸ் ஆர் த மேஜர் வாட்டர் கண்டக்டிங் எலமெண்ட்ஸ், பட் இன் ஸ்லாஜின் எல்லா வெசல்ஸ் ஆர் த ஃபவுண்ட். ஓகே, ஸோ இப்போ டெரிடோஃபைட்ஸில் வாட்டரை கண்டக்ட் பண்ணக்கூடியது எது? ஸோ த வாட்டர் கண்டக்டிங் எலமெண்ட்ஸ், ஆக்சுவலி வி ஹாவ் அ ஃபோர் வாட்டர் கண்டக்டிங் எலமெண்ட்ஸ். ஓகே, ஸோ ஒன் இஸ் த சைலம், அனதர் ஒன் இஸ் யம் ட்ரக்கீட்ஸ், அண்ட் தேர்ட் ஒன் இஸ் கன்சிடர் அஸ் யம் சைலம் ஃபைபர் அண்ட் சைலம் பேரன்கைமா. பட் இதில் வாட்டரை மெயினாக கண்டக்ட் பண்ணக்கூடியது வெசல்ஸும் அண்ட் ட்ரக்கீட்ஸ் மட்டும்தான். ஓகேவா, சில இதில் வாட்டரை வந்து வெசல்ஸ் கண்டக்ட் பண்ணும், இல்லைனா ட்ரக்கீட்ஸ் கண்டக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ வாட் அபவுட் இன் தட் ஆல் த டெரிடோஃபைட்ஸ், இந்த ஆல் த டெரிடோஃபைட் த ட்ரக்கீட்ஸ் இஸ் அ water conducting elements. Okay, but what about in the salaginella, the vessels are conducting the water and minerals. Okay, salaginella la mattum da indha enna irukke vessels vandu water conduct panudhu. So what is the xylem elements so present in the pteridophytes appdinu ketanga na, that is a tracheids. Okay, so what is the xylem elements in the salaginella appdinu keta, vessels. Okay, நெக்ஸ்ட் இஸ் ஸ்பொராஞ்சியா. ஓகே, ஸோ வாட் இஸ் த ஸ்பொராஞ்சியா? ஸ்போர் ப்ரொடியூசிங் ஆர்கன் இஸ் கால்ட் ஸ்பொராஞ்சியா. ஸ்போரை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சருக்கு பேர் ஸ்பொராஞ்சியா அப்படின்னு சொல்கிறோம். ஸ்போர் பியரிங் பேக் லைக் ஸ்ட்ரக்சர்ஸ் ஆர் போர்ன் ஆன் த ஸ்பெஷல் லீவ்ஸ். ஸோ இப்போ எக்ஸாம்பிள், திஸ் இஸ் யர் லீவ். ஸோ திஸ் இஸ் யர் ஸ்ட்ரக்சர் ஆஃப் லீவ். இந்த லீஃபில் வந்து ஸோ அங்கங்கே ஒரு டாட் லைக் ஸ்ட்ரக்சர், ஓகே, பட் லைக் ஸ்ட்ரக்சர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, தட் இஸ் கன்சிடர்ட் அஸ் இயர் ஸ்பொராஞ்சியா. ஆக்சுவலி ஸ்பொராஞ்சியா இஸ் ப்ரெசென்ட் இன் தட் இஸ் எ சர்சினேட் ரீஜியன். சர்சினேட்னா அந்த மாதிரி மார்ஜின் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மார்ஜினில் கூட ஸ்பொராஞ்சியாஸ் வந்து என்ன ப்ரெசென்ட் ஆகிருக்கும். ஓகே, ஸோ மார்ஜினில் ஸ்பொராஞ்சியா வந்து இருக்கும். ஸ்போர் ப்ரொடியூசிங் ஆர்கன், ஸ்பொராஞ்சியா ஸ்போர் பியரிங் பேக் லைக் ஸ்ட்ரக்சர் ஆர் போர்ன் ஆன் த ஸ்பெஷல் லீவ்ஸ். வேர் த ஸ்பொராஞ்சியா இஸ் ப்ரெசென்ட் ஆன் த லீவ்ஸ், தட் லீவ்ஸ் இஸ் கன்சிடர் அஸ் எ ஸ்போரோஃபில். ஸ்போரோனா என்ன அர்த்தம்? ஸ்பொராஞ்சியா ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய லீஃப். ஸ்போரோனா ஸ்பொராஞ்சியா, ஸ்போர் ப்ரொடியூசிங் ஆர்கன். ஃபில்னா லீஃப், லீஃப் மேலே இருக்கக்கூடிய அந்த ஸ்பொராஞ்சியாவுக்கு பேர் ஸ்போரோஃபில் அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸோ திஸ் இஸ் எ ஸ்ட்ரக்சர் ஆஃப் ட்ரக்கீட்ஸ். த வாட்டரை கண்டக்ட் பண்ணக்கூடிய எலமெண்ட்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ இதுதான் வந்து என்னது அப்படின்னா ட்ரக்கீட்ஸ். ஓகே, ஸோ ட்ரக்கீட்ஸ் ஆர் ப்ரெசென்ட் இன் டெரிடோஃபைட்ஸ் பட் எக்ஸப்ட் செலாஜினெல்லா. செலாஜினெல்லா ஹேஸ் ஏ வெசல்ஸ். ஓகே, வாட் இஸ் த ஸ்போரோஃபில் அப்படின்னு கேட்டோன்னா, ஸோ த ஸ்போர் ப்ரொடியூசிங் ஆர்கன் இஸ் கால்டு ஸ்பொராஞ்சியா, விச் இஸ் ப்ரெசென்ட் ஆன் த லீவ்ஸ் இஸ் கன்சிடர் ஆஸ் ஏ ஸ்போரோஃபில். எந்த லீஃபில் அது இருக்கோ அந்த லீஃபுக்கு பேர் தான் ஸ்போரோஃபில். ஸ்பொராஞ்சியா இல்லாத லீஃபுக்கெலாம் நம்ம என்ன சொல்ல முடியாது, தட் இஸ் ஏ ஸ்போரோஃபில்னு சொல்ல முடியாது.
the sporophylls get organized to form a cone or strobilus. So ella sporophyllum sendu vandu eppadi irukum appdin pathina oru cone mari oru cone mari form a irukum ipo irukka kudiyad ella vandu idu full a vandu sporangia present a irukum okay so idukku main structure vandu so indha mari irukum so this is your structure I will show the slide laterly so inga da vandu spore irukum they have a spores here this is a sporophyll idu vandu sporophyll idu vandu spores actually rendu chetha sporophyll idu leaf idu sporangia the both of them is considered as a sporophyll so example for the sporophylls that is sporophylls get organized to form a cone adu oru ella onnoda onnu sendu is a together aggregated to form a cone like structure is called strobilus okay that is called a sporophylls cone appdin solla illa strobilus nu solla example vandu selaginella and eucicetum name of the species vandu selaginella eucicetum eucicetum is nothing that's a horse tail nama modha modha paathom illa horse tails adu da okay appo inda slide la nama enna la paathirukrom appdina so the tracheids are the major conducting elements in the pteridophytes but in selaginella vessels are water conducting elements okay what is sporangia what is sporophyll what is a strobilus or cone okay what are the example of the selaginella next this is a structure okay so already I said you know this is a sporophyll okay inga da enna irukke sporophyll appadina spore producing leaf spore irukkudiya leaf ke peru sporophyll okay so bears sporangium and it has the megasporangium and microsporangium microsporangium is looking very small in size compared to the megasporangium okay so microsporangium size la idu kuttiya irukum adu perusa irukum but entirely different okay megasporangium is the male sex organ sorry this is a female so this is your female and this is your male structure okay ma so the microsporangium with many microspores the microspores are considered as a that is a pollen grains okay this is your male so this is your structure of female appa megaspores abingiradhu female microspore abingiradhu this is your male so they may be a homosporous and heterosporous heterospory in conditions okay homosporous appadina so all the spores if example for this is a single plant a plant is produced a similar type of spores example ellame megasporangium a irunduchina illa ellame microsporangium a irunduchi appadina idhukku peru homosporous in condition so adhe idu vandu idhula vandu rendu irukku ipo it has a both megasporangium and one microsporangium so idhukku peru heterosporous heterona different type of spores on the leaves okay so same type of spores appadina homosporous can you give the example for the homosporous appadina lycopodium okay so heterosporous abingiradhu vandha enadhu both spores are present that is selaginella is example so already we studied one more selaginella example for that is vessels the vessels conducting elements in the selaginella and another one it has a heterospores okay next heterospore is the origin for seed habits so actually or plant la vandu first vandha land true plant appadina the pteridophytes nu sonna illaya so it has a spore like structure so then only the scientists discussed they concluded so it has a seed like structure is present appadina conclusion ku vandanga adha the spore vandada vachitta plant la ella seed irukku appinga or origin e namakku vandhuchu evolution vandu idhila irundha start aachu appa ella plants la enna irukku seed irukum அப்படிங்கறத அவங்க வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்தாங்க ஓகேமா சரி சோ வாட் இஸ் a homosporous so produce the one type of spores இப்ப இருக்கக்கூடிய எல்லாமே ஒரே டைப் ஆஃப் ஸ்போரா இருந்துச்சுனா அது homosporous two type of spores இருந்துச்சுனா heterosporous ஓகே சோ heterospore in the origin of seed habit ஓகே we have to get the informations so all the plants they have to bear the seeds seeds இருக்கக்கூடிய plants எல்லாம் வந்து என்ன பண்ணுதுன்னா அதுக்கு இதுக்கப்புறம் தான் அது ஒரு சீடு இதை வந்து நம்ம விதைக்க வச்சோம் அப்படின்னா அதுலேருந்து ஜெர்மினேஷன்ஸ் ஆகி பிளான்ட் வரும் அப்படிங்கிற ஒரு ஐடியா ஒரு தாட் வந்து இதுக்கப்புறம் தான் வர ஆரம்பிச்சிச்சு